ஹே ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் ட்ரீம் வித் டிராவல். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய பைக் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல இருக்கிற ஒரு டாப் 5 ஸ்போர்ட்ஸ் பைக் அண்டர் 3 lakhs குள்ள இருக்கிற ஸ்போர்ட்ஸ் பைக்கை பத்தி பார்க்க போறோங்க. இந்த லிஸ்ட்ல சுசுகி, பஜாஜ், YAMAHA, KTM, TVS இந்த மாதிரி 5 கம்பெனியோட ஒரு சூப்பரான ஸ்போர்ட்ஸ் பைக்கை பத்தி பார்க்க போறோங்க. நமக்கேத்த பிரைஸும் நமக்கேத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்பர் 1ல சுசுகி ஜிக்ஸர் FX 250. இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 1,46,000. சுசுகில இருந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் பைக்கா இருக்கட்டும், அட்வென்ச்சர் ADV பைக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள் சுசுகியும் லான்ச் பண்ணிட்டு இருக்கு. ஆனா சுசுகிய நம்ம யாரும் கண்டுக்கல. அது ஏன் எதனாலன்னு தெரியல. சுசுகிலையும் ஒரு தரமான பில்ட் குவாலிட்டி, சர்வீஸ் குவாலிட்டி இந்த மாதிரி நிறைய சுசுகில இருந்து நமக்கு கிடைக்குதுங்க. இதோட இன்ஜின் சிசி 249cc இன்ஜின். இதோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 35 kmpl லோக்கல் ரோட்ஸ்ல கிடைக்குது. 36 to 37 ஹைவேஸ்ல க்ரூஸ் பண்ணும்போது கிடைக்குதுங்க. அதே மாதிரி 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ். இதோட கார் வெயிட் பாத்தீங்கன்னா 167 kgs கொடுத்திருக்காங்க. 2 லிட்டர் டேங்க். இதோட சீட் ஹைட் பாத்தீங்கன்னா 835 mm தந்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 26.1 bhp தந்திருக்காங்க. 9300 rpm ஓட. இதோட டார்க் 22.2 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க. அதே மாதிரி 7300 rpm ஓட. இந்த டார்க் வேல்யூ 22.2 நியூட்டன் மீட்டர் இருக்கிறதுனால 7300 rpm கொடுத்திருக்காங்க. இந்த க்ரூசிங் ஸ்பீடும் பாத்தீங்கன்னா வேற லெவல்லவே இருக்கும். இனிஷியல் பிக்கப்பும் கரெக்டா சூப்பராவே இருக்கும் சொல்லலாங்க. இதோட டாப் ஸ்பீட் மட்டும் பாத்தீங்கன்னா 140 kmpl வரையும் இதோட ஸ்பீட க்ரூஸ் பண்ணலாங்க. டியூவல் சேனல் ABS. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா 2 வால்வ், ரேர்ல சிங்கிள் வால்வோட கொடுத்திருக்காங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாத்தீங்கன்னா 205 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் தந்திருக்காங்க. 2 years ஸ்டாண்டர்ட் வாரண்டியோட. அதே மாதிரி 30,000 கிலோமீட்டர் வேல்யூ அவைலபிள். இந்த வண்டியை யாராவது எடுக்கிறதா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் RS 200. இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 1,71,000 இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதோட இன்ஜின் சிசி 199.5cc இன்ஜின் கொடுத்திருக்காங்க. 35 kmpl மைலேஜ், 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட. பஜாஜ்ல இருக்கிற ஒரு ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட் பைக்னு பாத்தீங்கன்னா RS 200 சொல்லலாம். நமக்கு தேவையான பில்ட் குவாலிட்டியா இருக்கட்டும், நமக்கு ஏத்த சர்வீஸ் எபிலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராவே இருக்கும்னு சொல்லாங்க RSல இருந்து. இந்த பஜாஜ் RS 200 ஓட பவர் பாத்தீங்கன்னா 24.16 bhp தந்திருக்காங்க. 9750 rpm ஓட. இதோட மேக்ஸ் டார்க் 18.7 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க. 8000 rpm ஓட. இதுக்கும் KTMக்கும் ஒரு சின்ன இனிஷியல் டிஃபரன்ஸ் மட்டும் தாங்க இருக்கு. 19 நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது 18 நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதோட டாப் ஸ்பீட அந்த வண்டி தொடாதுன்னு சொல்லாங்க. லாஸ்ட் டாப் எண்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம RS 200 ஒரு லெவலா சூப்பராவே இருக்கும் RC விட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 35 kmpl மைலேஜ் தந்திருக்காங்க. லிக்விட் கூல் ஃபியூல் இன்ஜெக்டரோட. டியூவல் சேனல் ABS. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாத்தீங்கன்னா 157 mm கொடுத்திருக்காங்க. 5 years ஸ்டாண்டர்ட் வாரண்டியோட. 75,000 கிலோமீட்டர் வரையும். இதோட டாப் ஸ்பீட் மட்டும் பாத்தீங்கன்னா 140.8 kmpl கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி இந்த ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது யாருன்னு பாத்தீங்கன்னா YAMAHA R15 V4. இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 1,81,00,000 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ 2 lakh தொட்டுடுச்சு, 2 lakh நெருங்கிடுச்சு V4 னு சொல்லலாம். இந்த V4 எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே FZ ஓட இன்ஜின் சொல்லாங்க. YFZ னு போட்டுருப்பாங்க. YAMAHA ஒரே இன்ஜினை வச்சுதான் எல்லாமே மாத்தி வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க சொல்லலாம். YAMAHA MT-15 டார்க் கொஞ்சம் ஜாஸ்தியா ப்ரொடியூஸ் பண்ணும். மேக்ஸ் பவரையும் ஜாஸ்தி படுத்தி அது ஒரு லெவலா 155cc அது ஒரு பக்கமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா YAMAHA R15 இதுவும் 155cc இன்ஜின் தான். ஆனா FZோட மொத்த ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இதுல VVA இருக்கிறதுனால இந்த டாப் எண்ட்ல பாத்தீங்கன்னா RPM பூஸ்ட் பண்ணி ஓட்டி டாப் ஸ்பீட 140 மேல கிராஸ் பண்றதுக்கு VVA உதவுதுன்னு சொல்லாங்க. இந்த மைலேஜுக்கும் இதுதான் பெரிய காரணம் சொல்லாங்க. அதனால தான் இந்த வண்டியை நிறைய பேர் விரும்பி எடுக்கிறாங்க. இதோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 55 to 65 kmpl வரையும் இதோட மைலேஜ் தருதுங்க. ஒரு ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட் வெஹிக்கிள்லயே நிறைய மைலேஜ் கொடுக்கிற ஒரு வண்டின்னு பாத்தீங்கன்னா R15 V4 னு சொல்லாங்க. R15 வெர்ஷன் மொத்தமே சொல்லாங்க. லிக்விட் கூல் இன்ஜின், 4 ஸ்ட்ரோக், SOHC 4 வால்வ், சிங்கிள் சிலிண்டரோட கொடுத்திருக்காங்க. இதோட ஃபியூல் டேங்க் கெபாசிட்டி 11 லிட்டர் டேங்க் தந்திருக்காங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் 170 mm தந்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 18.4 PS பவர் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸ் டார்க் பாத்தீங்கன்னா 14.2 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க. 2 years ஸ்டாண்டர்ட் வாரண்டி. அதுக்கப்புறம் 30,000 கிலோமீட்டர் வரையும். இதோட டாப் ஸ்பீடு 145 பிளஸ் போட்டிருக்காங்க. இதே மாதிரி இந்த ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல 4th பிளேஸ் பிடிச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா KTM RC 125 and RC 200. இந்த ரெண்டு வெஹிக்கிளும் ஒரு அஃபோர்டபிளான ஒரு ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட் பைக்ஸ் சொல்லாங்க. RC 125 இதோட பிரைசிங் 1.8 lakh ல இருந்து 2.15 lakh இதோட பிரைசிங். 35 kmpl மைலேஜ் தருது. 37.5 kmpl மைலேஜ் தர ஒரு ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட் செகண்ட் வெஹிக்கிள் சொல்லலாம். 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸோட கொடுத்திருக்காங்க. 13 லிட்டர் டேங்க். இதோட கார் வெயிட் 160 kgs கொடுத்திருக்காங்க. இதோட சீட் ஹைட் பாத்தீங்கன்னா 824 mm தந்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 14.334
bhp தந்திருக்காங்க 9250 rpm ஓட. இதோட டார்க் 12 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க 8000 rpm ஓட. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் 158 mm தந்திருக்காங்க. இதோட டாப் ஸ்பீடுன்னு பாத்தீங்கன்னா 125 cc 120 டாப் ஸ்பீட தொடுதுங்க. அதே மாதிரி RC200 பாத்தீங்கன்னா இதோட பிரைசிங் வந்து 1.52 லாக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதோட இன்ஜின் சிசி 199.5 cc இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 24.6 bhp 10000 rpm ஓட கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இதோட டார்க் 19.2 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க 8000 rpm ஓட. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் 158 mm தந்திருக்காங்க. இதோட டாப் ஸ்பீடுன்னு பாத்தீங்கன்னா 142 பிளஸ் கொடுத்திருக்காங்க 125 200 cc RC200 RC125. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல ஒரு டீசென்ட்டான ஒரு ஸ்கோர் வச்சிட்டு இருக்க ரெண்டு வண்டின்னு சொல்லாங்க. அதே மாதிரி இந்த ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்ல 5th பிளேஸ் பிடிச்சிருக்கிறது TVS Apache RTR 310. இது ஒரு பயங்கரமான வேற லெவலான ஒரு வண்டின்னு சொல்லாங்க. இந்த Apache RR 310 பாத்தீங்கன்னா BMW TVS ரெண்டும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிற ஒரு வண்டின்னு சொல்லாங்க Apache RR 310. இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 2.72 லாக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதோட CC 312.2 cc இன்ஜின் கொடுத்திருக்காங்க. இதோட மேக்ஸ் பவர் 34 PS பவர் கொடுத்திருக்காங்க. இதோட டார்க் பாத்தீங்கன்னா 22.3 நியூட்டன் மீட்டர் டார்க் தந்திருக்காங்க 10000 rpm ஓட. இந்த ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்லயே பிரைஸ் அதிகமான ஒரு பைக்னு பாத்தீங்கன்னா Apache RTR 310. அதே மாதிரி இந்த ஃபுல்லி ஃபேர் செக்மெண்ட்லயே ஒரு சூப்பரான ஒரு வண்டின்னு பாத்தீங்கன்னா நமக்கு லோ பிரைஸ்ல கிடைக்கிற ஒரு வேற லெவலான வண்டி TVS Apache RR 310 சொல்லாங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் 180 mm தந்திருக்காங்க. இதோட மைலேஜ் 33.1 kmpl கொடுத்திருக்காங்க. இன்ஷியல்ல பாத்தீங்கன்னா 2 years ஸ்டாண்டர்ட் வாரண்டி 30,000 கிலோமீட்டர் வரையும். இதோட டாப் ஸ்பீடுன்னு பாத்தீங்கன்னா 160 kmpl இதோட டாப் ஸ்பீட் கொடுத்திருக்காங்க. இது ஒரு வேற லெவலான ஒரு செம்ம செக்மெண்ட் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்லயே உங்களுக்கு பிடிச்ச வண்டியை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு உதவும்.